guys, welcome to Supriya Mohan Vlogs. இன்னைக்கு நம்ம மினி ஸ்வீட் தான் பார்க்க போறோம். மேரிகோல்ட் பிஸ்கட் வச்சு தான் இந்த ரெசிபி பண்ண போறோம். வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கான தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுனாக்க நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கிறேன். இல்லைனா நீங்கள் சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நெய், அதுக்கப்புறம் மேரிகோல்ட் பிஸ்கெட் ஒன்று எடுத்துருக்குறோம். இவ்வளோத்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பிஸ்கெட்டை பிரித்து இதை நல்லா ஃபைனாக பவுடராட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுடரை ஒரு கண்டெய்னரில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நெய் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணதுக்கப்புறம் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். மில்க் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் ரொம்ப மில்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சப்பாத்தி மாவு பதத்துக்கு வராது. நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்குறேன், நீங்களும் கொஞ்சமே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்குது காய்ஸ். இப்போ கையில் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாம். நான் சர்க்கிள் ஷேப்பில் எடுத்துருக்கிறேன். இது மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் எத்தனை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் அப்படியே வச்சிடலாம். Please. இப்போ நம்ம இதை பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு 6 பிட்ஸ்